मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्या ददाति स्वप्रदातिकम्। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते। सप्तकांशं गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा एल्लाரும் हरे कृष्ण हरे कृष्णा हरे हरे कृष्णा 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 हरे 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 राम राम हरे हरे राम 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 हरे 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 कृष्ण कृष्णा हरे कृष्णा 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 हरे कृष्ण हरे हरे राम हरे राम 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 हरे हरे। हरे जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। ओके ओम तत्सत यूट्यूब போக மாட்டேங்குது கனெக்ட் ஒரு செகண்ட் 194 மத்த இந்த URL காப்பி பண்ணி வச்சுக்கோங்க மல்லிகா மாதாஜி. இந்த லிங்க் காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு காப்பி பண்ண வருமா? எந்த லிங்க் மாதாஜி? இப்போ இதோட யூடியூப் லிங்க். இதையா எப்படி காப்பி பண்றது? ஓகே நான் எல்லாமே மோகன்தாஸ் பிரபு ஒரு செஷன் எடுக்க சொல்றேன் உங்களுக்கு ட்ரைனிங் எல்லாருக்குமே. ஆமா அவங்க சொல்லி கொடுத்தா கத்துக்கலாம் மாதாஜி. அதான் I'll tell him. ஹரே கிருஷ்ணா. अप्राकृता वस्तु न हे प्राकृत गोचरा वेद पुराणे तै काहे निरंतरा अप्राकृत अप्रगरी वस्तु वस्तु नगे परिकृत गोचरा गोचर வேத வேத புராணத்தில் புராண ஏயிக்காகே நிரந்தரா. ஆன்மீக வஸ்து ஒருபோதும் பௌதிக எல்லைக்குள் வருவதில்லை. இதுவே வேத எனக்கு கேட்கல வேற யாராவது படிங்க. ஆன்மீக வஸ்து ஒருபோதும் பௌதீக எல்லைக்குள் வருவதில்லை. இதுவே வேதங்களும் புராணங்களும் கூறும் நிரந்தர தீர்ப்பாகும். பொருளுரை கட உபனிஷத்தில் 2, 3, 9, 12 கூறப்பட்டுள்ளது. ந சந்தர் ஸ்ருதே திஷ்டதி ரூபம் அஸ்ய நா சக்ஷுஷா பஷ்யதி கஷ்டனைனம் கிருதா மனிஷ மனிஷாபி கிளிப்தோ எத ஏதத் விதுர் அமிர்தாஸ்தே பவந்தி நைவ வாச்சா நா மனசா பிராப்தும் ஷக்யோ நா சக்ஷுஷா. ஆத்மா ஒருபோதும் பௌதீக கண்கள், வார்த்தைகள் அல்லது மனதின் எல்லைக்குள் இருப்பதில்லை. இதே போன்ற தகவல் ஸ்ரீமத் பாகவதத்திலும் 10.84.13 காணப்படுகிறது. எஸ்யாத்ம குணே புத்தி குணே குணபே த்ரி தாதுகே ஸ்வதி கலத்ராதிஷு பௌம யுஜ்யதி யத்தீர்த்த புத்தி சரிலே ந கர்ஹசி ஜினேஷ்விபி ஜேஜேஷு ச ஏவகோ கரக. 3 மூலகங்களால் உருவான உடலுடன் தன்னை அடையாளம் காணக்கூடியவனும் அந்த உடலிலிருந்து தோன்றியவர்களை உறவினர்கள் என்று கருதுபவனும் பிறந்த நிலத்தை வந்தனைக்கு உரியதாக எண்ணுபவனும் உன்னத ஞானமுடைய மனிதர்களை சந்திக்காமல் நீராடுவதற்காக மட்டும் புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்பவனும் கழுதை அல்லது பசுவை போன்று கருதப்பட வேண்டியவன். இவை ஆன்மீக வஸ்துவை பற்றிய சில வேத கூற்றுகள். ஆன்மீக வஸ்துவை அறிவற்றவர்களால் காண இயலாது. ஏனெனில் அவர்களுக்கு ஆன்மீக ஆத்மாவை காண்பதற்கான
கண்களோ மனப்பக்குவமோ இருப்பதில்லை. இதன் விளைவாக ஆன்மீக வஸ்து என்று ஒன்று இல்லை என்று அவர்கள் நினைக்கின்றனர். ஆனால் வேத வார்த்தைகளை பின்பற்றுபவர்கள் மேற்கோள் காட்டப்பட்டுள்ள கட உபனிஷத் மற்றும் ஸ்ரீமத் பாகவதத்தின் ஸ்லோகங்களிலிருந்து வேத வாக்கியங்களின் தகவல்களை பெறுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. சோ இது என்ன கான்வர்சேஷன் யாருக்கு நடுவுல நடந்துட்டு இருக்கு? ஏன் இது இப்படி போயிட்டு இருக்கு? இந்த பிராமணருக்கும் சைத்தன்யருக்கும் இடையில மாத்தாச்சு. எந்த பிராமணர்? வெங்கடப்பட்ட வேங்கடப்பட்டதுல. சோ வெங்கடபட்டருக்கும் சைத்தன்யாக்கும் நடந்த கான்வர்சேஷன் இது. இது என்ன டிஃபரன்ஸ்னா, இப்போ வந்து லக்ஷ்மி ராதாராணி பத்தி எல்லாம் சொல்றாங்க இல்லையா? இப்ப வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச ஒரு விஷயத்த வந்து வேதங்கள் சொல்ல தேவையில்லை. ஓகே, எது நம்மளுக்கு தெரியாதோ அதுதான் சொல்லணும். உங்களுக்கு புரியுதுங்களா? இப்ப வந்து ஒரு வேதம் சொல்றதுன்னா அது வந்து ஷுட் பி டிஃப்ரெண்ட். எல்லாரும் சாப்பிடணும், இது முக்கியமா? இது வந்து எல்லாருக்குமே தெரியும், எல்லாருமே சாப்பிடணும்ன்றது. எல்லாரும் பசிச்சா சாப்பிடணும், இதுவும் ஒரு பெரிய விஷயம். பட் என்ன சொல்லுவாங்க, குளிச்சுட்டு சாப்பிடணும்ன்றதா வேதங்கள்ல இருக்கும். ஏன்னா அதுதான் தெரியாது, சாப்பிட்டு குளிக்கலாமா, குளிச்சுட்டு சாப்பிடலாமான்னு. ஸோ வேதங்கள் வில் டெல் த ப்ராசஸ் ஆர் இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு தெரியாதது. அதனால வேதங்கள் சொல்றது எப்படி 100% கரெக்டோ அதே மாதிரி சப்ஸ்டான்ஷியல் அப்படின்னு இருக்கு. அதாவது இப்போ வந்து சிலது வந்து ஸ்பிரிச்சுவலா இருக்கிறது வந்து நம்மளால சப்ஸ்டான்ஷியேட் நம்மளால புரிஞ்சிக்க முடியாது பௌதிக மூளைனால. ஏன்னா நம்மளுக்கு இருக்கிறது பௌதிக மூளை தான். இது ஏன் மாதாஜி, இது எனக்கு சிம்பிளா சொல்லணும்னா நான் சொல்ற யூஷுவல் எக்ஸாம்பிள் தான். ஒரு எல்கேஜி ஸ்தானத்துல இருக்கச்சு நம்மளால வந்து 2² = 4 அப்படின்றது புரிஞ்சிக்கவே முடியாது. நீங்க என்னதான் எக்ஸ்பிளைன் பண்ணாலும் முடியாது. ஏன் மாதாஜி, ஒரு இன்டெலிஜென்ட் குழந்தைக்கு நம்ம கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமானா முடியாது. ஏன்னா அந்த குழந்தையோட புத்தி அவ்வளவுதான். ரைட்? 2 + 2 4ன்றது ஒண்டிதான் புரிஞ்சுக்கிற மனோபக்கம் இருக்கிற குழந்தைக்கு மல்டிப்ளிகேஷனே தெரியாது. அப்ப எப்படி 2² = 4 அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்? அதே மாதிரி நம்மளால வந்து இது என்னன்றதே புரிஞ்சிக்க முடியாது. இப்போ கண்ணு குருடனா இருக்கிறனா அவனுக்கு வந்து வெள்ளை கலரை நீங்க எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணாலும் அவனுக்கு புரியாது. நான் இல்ல மாதாஜி, நான் ரொம்ப கிளியரா சொல்வேன். ஸ்வான் மாதிரி இருக்கும் வெள்ளை கலர்னா, அவனுக்கு ஸ்வான் எப்படி இருக்கும்ன்றது வேணா அவனால உணர்ந்து பார்க்க முடியுமே தவிர, ஆனா அதோட கலர் அவனால அறியவே முடியாது. அதனால வந்து ரொம்ப கிளியரா என்னன்னா, ஸ்பிரிச்சுவல் சப்ஸ்டன்ஸ் வந்து அவனால புரிஞ்சிக்கவே முடியாது. ரைட்? எக்ஸ்பிளைன் பண்ணா நீங்க ஆல்ரெடி புரிஞ்சிக்கணும்னா கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும். இப்போ கண்ணு இருக்கிறவனுக்கு தான் வெள்ளைன்னா எப்படின்றது தெரியும். கண்ணே இல்லாதவன் கிட்ட வந்து மாதாஜி நான் கிளியரா சொன்ன மாதாஜி, அவனுக்கு புரியவே மாட்டேங்குது. நான் வந்து வெள்ளை அப்படின்றேன், ரொம்ப அப்படியே ஸ்னோ ஒயிட் அப்படின்றேன், மூன் ஒயிட் அப்படின்றேன், ஷைனிங்ன்றேன், ஒண்ணுமே புரியல மாதாஜினா. அவனுக்கு ஒயிட்னாலே புரியாது. நம்மளுக்கு அதான், நம்மளுக்கு ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுனாலே புரியல. ட்ரை பண்றோம். அதனால நம்ம வந்து ஸ்பிரிட் பொறுத்த வரைக்கும் நம்ம பௌதிக கண்களுக்கு அப்பாற்பட்டதுன்றதை தெரிஞ்சுக்கணும். அதனால பேய் கூட நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஏதோ ஒரு ஸ்பிரிட்டே நம்மளுக்கு தெரியாது. அப்ப எப்படி ஆன்மீகமான ஒண்ணு நம்மளால புரிஞ்சிக்க முடியும்? இப்போ வந்து நம்ம வந்து கரண்ட்லி பாடி அதாவது நம்ம பாடின்றது என்ன, அந்த 24 எலிமெண்ட்ல பண்ணது அது ஒண்டிதான் நம்மளுக்கு புரியுமே தவிர மத்தது எதுவுமே நம்மளுக்கு புரியாது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ வேதிக் ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்துதான் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். அது ஒண்டிதான் அதிபதி. அதனால வேத வாக்கு, வேதங்கள் வாக்குன்னா என்ன அர்த்தம்? வேதம் சொல்வ வாக்கு பொய் ஆக சான்ஸே இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு ஃபாஸ்ட் பிரேக்கிங் டைம் ஐ திங்க் 9 o'clock க்ளோஸ் ஆகுது. 9 or 9:15. விஜயகுமாரி மாதாஜி, நீங்க ஆல்ரெடி அமிச்சிங்க, கொஞ்சம் ஒரு தடவை என்ன டைமிங் சொல்லுங்களேன் ஃபாஸ்ட் பிரேக்கிங். பார்த்துட்டு சொல்றேன் மாதாஜி. 10 வரையிலும் இல்ல மாதாஜி. இன்னைக்கு ஏதோ 9 பார்த்த மாதிரி இருக்கு. விஜயகுமாரி மாதாஜி சொல்லிட்டோம், அதனால நம்ம நாராயண சேனல்ல மங்களம் மாதாஜி போட்டிருந்தாங்க. அதுல பார்த்தா நான் வந்து 10 வரையில இருந்த மாதிரி பார்த்தேன். நான் கவனிக்கல. ஏன்னா சில தடவை நான் ஆல் லாங்குவேஜ் பார்ப்பேன், சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேற ஊருன்றதால. அதனால மாதாஜி 9:59 மாதாஜி, அதாவது 10 தான் மாதாஜி. 9:59 எனக்கு 15 தோணிருக்கும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. विश्वासकरः तुमि आमर वचने पुनरपि कुभावनाना करिहमाने. sorry, wrong pronunciation. विशालकरः आमर पुनरपि कुभावना ना करिहमाने. இல்ல மாதாஜி, பாகவதம் ஸ்டைல். विश्वासकरः तुमि अमर वचने पुनरपि कुभावना ना करिहमाने. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, எத்தனாவது ஸ்லோகம்? அதனை தொடர்ந்து 195. அதனை தொடர்ந்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பிராமணரிடம் உறுதியளித்தார்.
எனது வார்த்தைகளை நம்புங்கள். இனிமேல் தவறான எண்ணத்தினால் மனத்திற்கு சுமை கொடுக்க வேண்டாம். பொருளுரை. இதுவே ஆன்மீக புரிந்துணர்வுக்கான வழிமுறையாகும். அச்சிந்தியா கலுயே பாவா நம ந தாம் தர்க்கேன யோஜயேத். பௌதீக கருத்துக்களுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை வாதங்களினாலும் பிரதிவாதங்களினாலும் புரிந்து கொள்ள முயலக்கூடாது. மகாஜனோ ஏன கத சபந்தாக. நாம் பரம்பரை என்னும் வழிமுறையின் மூலமாக வழி வழியாக வரக்கூடிய மிகச்சிறந்த அதிகாரிகளின் அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும். உண்மையான ஆச்சாரியரை அணுகி அவரது வார்த்தைகளில் நம்பிக்கை வைத்தால் ஆன்மீக தன்னுணர்வு எளிமையாகி விடும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ என்ன சொல்றாங்கன்னா, சைத்தன்ய பிரபு வந்து என்ன சொல்றாரு, பிராமணர் அஷ்யூர் பண்றாரு இந்த மாதிரி, என்னோட வார்த்தையில நம்பிக்கை வச்சுக்கோ, நீ ரொம்ப உன் மைண்ட பார்த்து ரொம்ப டென்ஷன் ஆகாது. எதுக்கோசரம் அவர் அந்த மாதிரி சொல்றாரு? அவர் அந்த சீதாவுக்காக ரொம்ப வருத்தப்பட்டார் மாதாஜி. அதனால நான் தற்கொலை அதனால அதுக்காக அவ்வளவு நீ இது பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு அப்படியே வரிசையா சொல்லிக்கிட்டே வர்றாரு மாதாஜி. ரைட் ரைட் சாரி. இது வந்து என்னன்னா, இது வந்து நெக்ஸ்ட் ஜெயந்தி மாதாஜி சொன்ன, ஜெயந்தி இல்ல கலாவதி மாதாஜி சொன்னதுதான். நம்ம லக்ஷ்மி அண்ட் ராதாராணி கதை முடிஞ்சிச்சு. இது அடுத்த கதையில சீதா வந்து என்ன, அவர் ராமாயணத்துல ரொம்ப இன்வால்வ் ஆயிட்டு சீதாவை ரொம்ப மோசமா ட்ரீட் பண்றாரு ராவணர்ன்றதால அவர் சூசைட் பண்ணிக்கணும்னு சொன்னதால அவர் ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்றாரு, நீ அப்படி நினைக்காத, சாஸ்திரம் மேல நம்பிக்கை வைன்றது என்ன சொல்றாங்கன்னா, சீதா வந்து எப்படி ஒரு நெருப்பு மாதிரி அவங்கள தொடவே முடியாதுன்னு சாஸ்திரம் சொல்றது. அப்போ ராவணாலா முடியாது. சோ அந்த சாஸ்திரத்துக்கு நம்மளால புரிஞ்சிக்க முடியல. ஏன்னா இப்ப வந்து பார்த்தோம்னா, நான் நேத்து சொன்னதேதான், வால்மீகி ராமாயணத்தை அவர் வந்து முடிய பிடிச்சி இழுத்துட்டு போறாருன்றாரு. கம்பரும் ரொம்ப பெரியவர், ஆனா அவர் வந்து நம்மளுக்கு பொருந்தாது அப்படின்றதால அவர் வந்து பூமியை எடுத்துட்டு போறாருன்னு. பட் உண்மை என்னன்னா, இந்த ரெண்டுமே உண்மை இல்லை. ஏன்னா நம்மளால உண்மையை புரிஞ்சிக்க முடியாதுன்றதால ஆச்சாரியாக்கள் சிம்பிளா சொல்றாங்க. நிறைய வந்து இந்த மாதிரி புரியாது. பலி மகாராஜ் எங்க பிறந்தார்? மகாபலி. மறைந்திருந்து ராமர் வந்து மகாபலியா மாதாஜி? எந்த உலகத்துல பிறந்தார்? எந்த ஊர்ல பிறந்தார்? யார் மாதாஜி? மகாபலியா வாலியா மாதாஜி? மகாபலி தான் மாதாஜி. மகாபலி கீழே பாதாளத்துல, பாதாள உலகம் இல்ல, கேரளா மாதாஜி. தமிழகத்துலதான் மாதாஜி, ஏதோ ஒரு ஊரு. யார் கேரளா? நான் தான் சொன்ன மாதாஜி, கீதா மாதாஜி. சோ ஆக்சுவலி அவர் கேரளால பிறக்கல. ஏன்னா மகாபலியோட இது எங்க, இரண்யகசிபு இருக்கிற இடம், பிரகலாத் இருந்த இடம், ரைட்? கேரளா இல்ல, இது இஸ் a different place. ஆனா ஏன் கேரளால கும்பிடுறாங்க? எதுக்கானா ஆச்சாரியாக்கள் வந்து ஒரு பர்டிகுலர் பாஸ்ட் டைம் ரொம்ப பிடிச்சிச்சுன்னா அப்படியே தேவல் அவங்களுக்கு வந்து அப்படியே இப்ப நம்ம டிராமா சொல்றோம் இல்லையா, நம்ம டிராமா வந்து பாத்தீங்கன்னா, நான் வந்து சென்னையில எல்லாரையும் கூப்பிட்டு டிராமா சென்னையில போட்டோன்னா என்ன ஆகும்? சென்னையில டிராமா இருக்கும், உங்களுக்கு புரியுதா? சென்னையில நீங்க அப்படியே ராமாயணம் எடுப்பீங்க. நீங்க என்ன சொன்னா, என்ன மாதாஜி சென்னையில போடுறீங்க, அயோத்தியால தானே ராமர் பிறந்தாரு, நீங்க என்னமோ பக்கத்து இங்கே பிறக்கிற மாதிரி உங்க வீட்லயே காட்டுறீங்களே அப்படின்னா, நான் என் வீட்டுல அதே நான் வந்து இங்க ப்ராட்காஸ்ட் பண்றேன், கரெக்டா? அதே மாதிரி ஆச்சாரியாக்களுக்கு ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. நம்ம வந்து டிராமால கதாபாத்திரங்களா நம்மளே ஆக்ட் பண்றோம். ஆனா ராமாயணத்துல அப்படி இல்லை. ஐ மீன் சாதுக்களுக்கு அப்படி இல்லை. அவங்க அந்த பாஸ்ட் டைம் அவங்களே ஆக்ட் பண்ணுவாங்க. அதாவது பலியே வருவாரு, கிருஷ்ணரே வருவாரு. அது என்ன அங்க நடக்குதோ அது அப்படியே கேரளால நடந்துச்சு. அங்க ஒரு சேஜ் ஆசைப்பட்டதால கேரளால அந்த பாஸ்ட் டைம் அப்படியே நடந்துச்சு. ரிப்பீட் ஆனதால கேரளாவை மகாபலி ஊருன்னு சொல்றாங்க. மகாபலி அந்த ஊர்ல பிறக்கல. ஏன்னா இவங்க எல்லாருமே பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், அந்த எக்ஸ்பிளனேஷன் பாத்தீங்கன்னா ஒண்ணு நார்த் சைட்ல இருக்கும், அதே மாதிரி சிம்பாசனம் இங்க எங்கன்னா அகோபலம் அந்த சைடு இருக்கும். நம்ம கேரளாக்கும் அந்த ரெண்டு ஏரியாக்குமே சம்பந்தம் இருக்காது, ரைட்? எதுக்கு நான் சொல்றேன்னா, இதை வச்சுதான் நிறைய பேர் வந்து இவர் இந்த பாஷை அந்த பாஷை, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, எல்லாமே சம்ஸ்கிருத பாஷை நார்த் பாஷையில தான் இருக்கும். இது வந்து பாதாள லோகம் நீங்க சொல்றது வேற, பாதாள லோகத்துக்கு அவர் போறாரு, நான் அதை கேட்கல, அவர் பிறந்தது கேட்டேன். சோ இது ஏன் சொல்றேன்னா, அதே மாதிரி நம்மளுக்கு இது கூட புரியாது. எப்படி இப்ப நம்ம ஆர்கியூ பண்ணுவோம், எப்படி நார்த்ன்றீங்க, ஒருத்தர் வந்து ஆந்திரான்றீங்க, ஒருத்தர் கேரளான்றீங்க, எப்படிதான் அப்படின்னா, இதுதான் ஆக்சுவல் ரீசன். அந்தந்த ஆச்சாரியாவுக்கு ஆசைப்படுறதால அங்கங்க உருவம் எடுத்து அவங்க அந்த ஒருத்தருக்கு வந்து விக்கிரகாவா வழிபடுறாங்க, சிலருக்கு வந்து அந்த கருணை. எக்ஸாம்பிள் விக்கிரகா எடுத்தீங்கன்னா, ஸ்ரீரங்கம்ன்றது நிஜமாவே ராமர் கும்பிட்டு அந்த சாமி இங்க வந்துட்டாரு. பட் அதே மாதிரி நிறைய டெடிகேட்டட் ஸ்தலங்கள் இருக்கு இல்லையா? இப்போ
ஸ்தல பெருமாள் கூட இங்க இருக்காரு சென்னையில. எப்படி அங்க இருக்குன்னா, அது இன்னொரு முனிவர் கும்பிட்டதுல அவர் வந்தாரு. சில இடத்துல வந்து அவங்களுக்கோசரம் காட்சி எடுக்கிறாங்க. ட்ரிப்ளிகேன் திருவல்லிக்கேணியில பாத்தீங்கன்னா கும்பிட்டதால நம்ம வியாசர் வந்து அனுப்புறாரு அத்ரி முனிய மீட் பண்ணுங்கன்னு ராஜா சுமத்திய. நான் உங்களுக்கு சொன்ன கதை தான். அப்போ அங்க அப்பியர் ஆறாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நடக்குது இல்லையா? ஸோ இதை நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு ரீசன். நம்ம வந்து we have to understand this. எதுக்கு நான் சொல்றேன்னா, எப்படி ஒரு விக்கிரகம் அப்பியர் ஆகுதோ அதே மாதிரி பாசயமும் அவங்களுக்கு அப்பியர் ஆகுது. இதுவும் நம்மளுக்கு மண்டையில ஏறாது. ஏன்னா இப்பதான் கொஞ்சம் புரிஞ்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி பௌதிகத்துல இருக்கிறவங்களுக்கு தெய்வீகம் புரியவே புரியாதுன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அதனால இங்க வந்து என்ன குடிக்கிறாங்கன்னா, இவர் பௌதிகத்துல இல்ல தெய்வீகம் தான். ஆனாலும் அந்த ஸ்பிரிச்சுவல் பாஸ்ட் டைம் புரிஞ்சுக்கிற லெவலுக்கு இவருக்கு டிரான்ஸ்டென்டல் மூளை இல்ல. அதனால நீங்க வேதங்கள் சொல்றத நம்புங்க. நான் இவ்வளவு ஆச்சாரியர்கள் ஒரு ப்ராசஸ் ஃபாலோ பண்ணிருக்காங்க. நம்ம குதர்க்கமா ஏன் இப்படி பண்ணக்கூடாதுன்னா எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது நம்மளால. ஏன்னா நம்மளுக்கு அந்த நாலேஜ் இல்லை. ஆனா உள்ள ஊத்து பார்த்தோம்னா அதுக்கு நிறைய ரீசன் இருக்கும். லைக் நீங்க சொல்றீங்கல்ல வள்ளி வள்ளியில இருந்து நம்ம வள்ளி மகாராஜ் போறான். வள்ளிய வந்து எதுக்கு திருட்டுத்தனமாக்கு ராமர் கொலை பண்ணாரு? என்னதான் இருந்தாலும் தப்பு. யுதிஷ்டர் ஏன் வந்து என்னது தாயபாஸ் ஆடினாரு? ரைட், தப்பு. அப்படி அவர் பண்ணது தப்பா இருந்தா அவர் பேர் தர்மராஜான்ற பேரே வராதுல்ல. ஒரு தப்பு பண்ணா போட்டோன்றது இல்ல. ஒரு தப்பு கூட பண்ணாத அவரு நிறைய பேர் சொன்னது, எங்க அம்மா கூட இதான் சொன்னாங்க, அவனுக்கு என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் அது உண்டிதான் யுதிஷ்டரோட வீக்னஸ். யுதிஷ்டருக்கு வீக்னஸ் இருக்கலாம், எதுல வேணா இருக்கலாம். ஆனா அந்த வீக்னஸ் அவர் பொருட்படுத்த மாட்டாரு. ஏன்னா அவர் வந்து ரூலை ஃபாலோ பண்றவர். உங்களுக்கு புரியுதா கான்செப்ட் கோர் என்ன? அவருக்கு வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்தா, பிரேமா மாதாஜிக்கு ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும். சமைக்கச்சே வாயில போடுவாங்களா அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா நான் கண்டிப்பா இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு சாமி கிட்ட வைக்கணும் இப்ப வீக்னஸ் இருக்கு. ஆனா சாமி கிட்ட வச்சுட்டு தான் சாப்பிடணும்ன்ற இது இருக்கிறதால அவங்க வீக்னஸை மீறி அவங்க சாமி கிட்ட வைப்பாங்க. அதே மாதிரி யுதிஷ்டர் மகராஜ் வீக்னஸ் இருக்கா இல்லையான்னு இப்ப நான் பேச போறது இல்லை. அப்படியே இருந்தாலும் அவர் வந்து அந்த வீக்னஸை பொருட்படுத்த மாட்டார். அதை தாண்டி அவர் போவார். ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அவர் தாயபாஸ் ஆடினாருன்னா அது உண்டிதான் வீக்னஸ் நம்ம சொன்னோம்னா நம்மளுக்கு புரியல. ஏன்னா சாஸ்திரங்கள் எங்கேயுமே அது சொல்லல. அது நம்ம மனசால சொல்றோம். அதே மாதிரி இவர் ஏன் சொல்றாருன்னா, நீ வந்து நம்பணும். சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்கு? சீதாமா வந்து தேவி, அவங்கள தொட முடியாது. லக்ஷ்மியோட அம்சம், அவங்கள தொடவே முடியாது. லக்ஷ்மி தான், அம்சம் கூட இல்ல, லக்ஷ்மியே தான். அப்படி இருக்கச்சே தொட முடியாது யாராலுமேன்றச்சே ராவன் எந்த மூலைக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னா அதை நீ நம்பணும். அதை விட்டு நீ ஏன் சூசைட் லெவலுக்கு போற அப்படின்னு சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு. இது ஜஸ்ட் கன்வின்ஸ் பண்றாரு. ரைட், ப்ரூஃப் எல்லாம் இல்ல, ஜஸ்ட் வாயால கன்வின்ஸ் பண்றாரு. பிரபுர வச்சனி விப்ரேரா ஆயில விஸ்வாசா போஜய காரிலா ஹைலா ஜீவே நேரா ஆஷா. நான் படிக்கிறேன் மாதாஜி. மொழிபெயர்ப்பு. பிராமணர் உண்ணாவிரதம் இருந்த போதிலும் அவர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் வார்த்தைகளில் நம்பிக்கை வைத்து உணவை ஏற்றுக்கொண்டார். இந்த வழியில் அவரது உயிர் காப்பாற்றப்பட்டது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஃபாஸ்டிங் நெக்ஸ்ட் கீதா மாதாஜி படிக்கணும். அவர் ஃபாஸ்டிங் டில் டெத் எடுத்தா கூட அவர் சைத்தன்ய மகாபிரபு சொன்னதை ஏத்துக்கணும். இதுதான் டிஃபரன்ஸ் பிட்வீன் அசுரா அண்ட் சுரா. ரைட், அசுராக்கும் சுரா, ரானா என்ஜாய்மெண்ட், அசு அப்படின்னா கிரீடு. ரைட், ஸோ அதை வந்து ராட்சச குணத்தை குறிக்கிறது. ஸோ எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணணும்ன்ற குணத்துக்கும் இவங்களுக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா, இரண்யகசிபு மேல ரைட் நரசிம்மர் வருதுனால பொருள்களையும் சொல்லிக்கலாம் டெய்லி. இரண்யகசிபுவோட குழந்தை மினி இரண்யகசிபுன்னு பயந்து தேவர்கள் தூக்கிட்டு போனாங்க. நம்ம வந்து நிக்கிறோம், தேவர்களே தூக்கிட்டு போடுறாங்களே ஒரு பிரெக்னென்ட் லேடிய. தப்பா கரெக்டா? தப்புதான். தப்பு இல்லையா? அப்ப எப்படி ஒரு சுறா, அதாவது தேவர்கள் அப்படி பண்ணலாம்? பயம். ஓகே, அப்ப எப்படி அவங்களை தேவர்கள்னு கூப்பிடுறோம்? ஒரு அதிகார பவருக்கு வந்துருவாங்களோன்னு ஒரு நினைப்பு மாதாஜி. ஓகே, பட் அப்ப எதுக்கு? அப்பனா அவங்களும் அசுரர்கள் தானே. கிட்னாப் எல்லாம் பண்றாங்களா, அவங்களையும் தேவர்கள் சொல்றோம், அசுரர்கள் தானே சொல்லணும். அவங்கள தன்னை தற்காத்து கொள்றதுக்காக செய்யறாங்க மாதாஜி. அதுவும் அசுரத்தனம் தானே மாதாஜி. எது எடுத்தாலும் பகவான் கிட்ட போவாங்க மாதாஜி. அது ஒரு வெரி நைஸ் பாயிண்ட். எது எடுத்தாலும் பகவானுடைய ஏஜென்ட் தான் மாதா. பகவான். நான் பகவானோட ஏஜென்ட்டா இருந்து நான் வந்து பகவான் கிட்ட போனா நான் யார வேணா கொலை பண்ணலாம். பாட்டம் லைன் கரெக்டா? இல்ல, நீங்க சொன்னது கரெக்ட் பாயிண்ட் தான், நான் சொல்றதும் கரெக்ட் தான் மாதாஜி. அந்த பவர் தேவர்கள் எல்லாம் ஆன்மீகத்திலேயே ரொம்ப இது பண்ணினவங்க மாதாஜி, அதனால அவங்க அப்படி செய்யலாம்.
ஓகே செய்யலாம். சோ கலாவதி மாதாஜி அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. சோ எனக்கு பக்தி இருக்கு, நான் வந்து பக்கத்துல உங்க வீட்டு பக்கத்து ஆட்டு காலன்னு நான் கொலை பண்ணிடலாம். ஓகே. அவங்க அத வந்து தவறா பயன்படுத்திக்கிறாங்க மாதாஜி, அந்த பவரை வந்து. அவரை பயன்படுத்துறாங்க. பயன்படுத்தினா ஓகேன்னு சொல்லிட்டாங்க கலாவதி மாதாஜி. இப்ப எனக்கு பக்தி இருக்குன்றாங்க. சோ நான் அவங்க வீட்டு பக்கத்துக்காரங்களை கத்தி எடுத்து குத்திட்டேன், அவங்களுக்கு பக்தி இல்லைன்னு. கலாவதி மாதாஜி எனக்கோசம் கோர்ட்ல போய் பேசுவாங்க. கரெக்ட் தானே கலாவதி மாதாஜி? இல்ல மாதாஜி, பக்தியா இருந்தாலும் அந்த நியமங்களை கடைபிடிக்கணும் மாதாஜி. அதாவது அந்த தேவர்கள் வந்து சில சமயங்கள்ல தங்களுடைய அந்த ஆன்மீக இதனால அந்த மாதிரி எல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்கன்னு சொல்றேன் மாதாஜி. ஓகே, அதுதான் இந்த இது. நீங்க எல்லாம் அதான் சொல்றீங்க, நானும் ஒத்துக்கிறேன். பட் என்ன டிஃபரன்ஸ்ன்னு கேட்டேன். அசுர குவாலிட்டி இது. அப்போ எப்படி தேவர்னு சொல்றீங்க? ஆனா நீங்க பிரேமா மாதாஜி ஒரு பாயிண்ட் கரெக்டா சொல்றாங்க, அவங்க பக்தி. மல்லிகா மாதாஜி எல்லாத்துக்கும் அவங்க போவாங்க, ஒத்துக்கிறேன். பட் டிஃபரன்ஸ் என்னன்னா, இதுல டிஃபரன்ஸ் என்னன்னா, தப்பா நினைக்கிறது நார்மலா எல்லாருக்குமே வரலாம், ஆனா அதை திருத்திக்கிறது தான் தேவகுணம். இப்ப பாத்தீங்கன்னா நாரதர் வந்து சொல்றாரு, அவ பிரெக்னென்ட்பா, குழந்தை வந்து பக்தர்பா, அவர் ஒன்னும் பண்ணாதன்னா ஸ்பாட்ல விட்டுட்டு போறாங்க, ஆர்குமெண்ட் கூட இல்ல. உங்களுக்கு புரியுதா டிஃபரன்ஸ்? உங்களுக்கு புரியுதா? இப்ப வந்து நீங்க வந்து புரியுது மாதாஜி. ஒன்னு அச்சீவ் பண்ணீங்க, அம்மா சொல்றாங்க. அப்பனா அவங்களுக்கு இறக்க குணமும் இருக்குமா மாதாஜி? அவங்களுக்கு எல்லா நல்ல குணமும் இருக்கு மாதாஜி. அதோட நீங்க சொல்ற மாதிரி கொஞ்சம் மிஸ் ரூட் ஆறாங்க. இது ஏன் நான் புரிஞ்சுக்கணும், நார்மலா ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷன்ல வந்தா நம்ம ஃபர்ஸ்ட் பேசுற பேச்சு என்ன தெரியுமா? அவங்க இவ்வளவு வருஷம் டிவோட்டியா இருக்காங்க, ஆனா இப்படி பண்ணுவாங்க, பண்ண மாட்டாங்கன்னு இல்லை. ஏன்னா எல்லாருமே பௌதிகத்துல இருக்கோம், தப்பு பண்ணுவாங்க, ஆசை வரும். நம்ம ஃபர்ஸ்ட் யாராவது மாதாஜி எனக்கு டெம்ட் ஆயிட்டு நான் ஒரு காஃபிக்கு பாத்தீங்களா எவ்வளவு மோசம், டீ குடிச்சிட்டாங்க, ஓகே, இது நமக்கு தோணும். ஏன்னா நம்ம எல்லாம் வந்து பௌதிகத்திலேயே இருந்திருக்கோம் வாழ்க்கையில. நம்ம வந்து கரெக்ஷன் தான் பண்றோம், நம்ம கரெக்ட் ஆகலை. அதனால மாதாஜி அப்போ நீங்களே சொல்லிட்டீங்களே நான் ஒரு கிளாஸ் டீ குடிக்கலாமா? இல்ல, அதை நான் சொல்ல வரல. நான் என்ன சொல்றேன்னா, யாராவது பண்ணாங்கன்னா அதை தப்பான எண்ணத்துல பாக்காதீங்க. ஏன்னா நம்மளும் தப்பு பண்ணுவோம், ஏதாவது ஒரு தப்பு பண்ணுவோம், கோபம் வரலாம், வெறுப்பு வரலாம், பொறுமை போகலாம், ரைட்? அதனால நம்ம வந்து கன்க்ளூஷனுக்கு எப்பவுமே வரக்கூடாது. எதுக்கோசரம்னா இதை நான் சொல்றேன்னா, நம்ம ஒண்ணு கிளியரா புரிஞ்சுக்கணும், தெய்வ குணம் அசுர குணம் இரண்டுமே இருக்கும். ஆனா தேவர்கள்னு எப்படி டிஃபரன்ஸ் ஆகுதுன்னா, தெய்வ குணங்கள் இருக்கிறவங்க கேட்கறதுக்கு ரெடியா இருப்பாங்க. நாரதர் சொன்ன உடனே அவர் கேட்டுட்டு அவர் விட்டுட்டு போயிட்டாரு அந்த பிரெக்னென்ட் லேடிய. அந்த பிரெக்னென்ட் லேடி என்ன சொன்னாரு, கிரண்யகசிபு வர வரைக்கும் வந்து எனக்கு குழந்தையே பிறக்க கூடாதுன்னு பெனடிக்ஷன் கேட்டாவ. நாரதர் எடுத்துன்னு போய் வச்சுக்கிறாரு. அதனால பிரகலாத் 10 மாசம்ல எத்தனை நாள் இருந்தா தெரியல, இரண்யகசிபு வர வரைக்கும் வயிறுல தான் இருந்தா. அதனால ஃபுல் பாகவதம் கேட்கறதுக்கு அவருக்கு டைம் கிடைச்சிச்சு. ஏன் நான் இதை சொல்றேன்னா, எப்பவுமே வந்து நம்ம ஒரு எக்ஸாம்பிள் எடுக்கிறோம் இல்லையா, அதாவது எதுக்குன்னா அவங்களுக்கும் கெட்ட குணங்கள் இருக்கு. பாத்தியா, இந்திரரே இவ்வளவுதான் நம்ம துலக்கணமா சொல்லக்கூடாது. அப்படி இருக்கிற இந்திரரை ஏன் கிருஷ்ணர் காப்பாத்துறாரு? ஏன்னா அவர் கேட்கிறாரு பேச்ச. நம்ம வந்து கிருஷ்ணரோட கம்பேர் பண்ணி கிருஷ்ணர் இல்ல, இந்திரரோட கம்பேர் பண்ணி இந்திரரே கேட்கலன்னு எகல்காலம் பண்ணக்கூடாது. இந்திரர் ஏன் தேவர் ஆனாரு? ஏன்னா அவர் சொல்ற பேச்சை கேட்பாரு, டெம்ட் ஆறாரு. ஆனா அந்த டெம்டேஷன் தப்புன்னு சொன்னப்போ கரெக்ட் ஆறாரு. நம்ம என்ன டெம்ட் ஆறோம், ஆனா கரெக்ட்னு சொன்னா கரெக்ட் ஆக மாட்டோம். அங்கதான் நம்மளுக்கும் அவங்களுக்கும் டிஃபரன்ஸ் பார்த்துக்கணும். நான் சொல்றது அவங்களுக்கு எந்த ஒரு துன்பம் வந்தாலும் பகவான் கிட்ட போறாங்க, அவர் சொல்றத அவங்க கேட்கறாங்க, கேட்டு அதன்படி நடக்கிறாங்க. அவரோட ரெப்ரசன்டேட்டிவான நாரதரை கேட்கறாங்க, ஆனா நம்ம கேட்க மாட்டோம். அதுதான் பாயிண்ட் சொல்றேன், புரிஞ்சுச்சுங்களா? அதான் டிஃபரன்ஸ். ஹரே கிருஷ்ணா. தாரியாஸ்வாசிதா பிரபு கரில கமனா கிருதமாலாயா ஸ்நானா கரியாயில துர்வாசனா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தாரே ஆஸ்வாசியா பிரபு கரில கமனா ஸ்ரீ தாமாலயஸ்தான கரி அயில துர்வாசனா. பிராமணருக்கு இவ்வாறு உறுதியளித்த பின்னர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு இந்தியாவின் தெற்கு பகுதியை நோக்கி மேலும் முன்னேறினார். கிருத்தாமாலை நதியில் நீராடிவிட்டு துர்வாசவனத்தினை அடைந்தார். பொருளுரை: தற்போது கிருத்தாமாலை நதியானது வைகை என்று அறியப்படுகிறது. இந்த நதிக்கு சுருளியாறு, வராக நதி, வத்தலக்குண்டு ஆறு, மஞ்சளாறு என்று 3 துணை நதிகள் உள்ளன. கிருத்தாமாலை நதியானது ஸ்ரீ பாகவதத்தில் 11.5.39 கரபாஜன முனிவராலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது ஏன் சொல்றேன்னா, இது வந்து இந்த நதின்னு சொல்றாங்க இல்லையா, ஓகே, இந்த இடத்துக்கு போறாரு. இந்த கதையை அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. ஸோ இவர் போறாரு, அவரை கன்வின்ஸ் பண்றாரு. இந்த ஸ்டோரி ஓவர் ஆகல, இது மறுபடியும் ரிவைவ் ஆகும். ஸோ அதனால வெயிட் பண்ணணும், சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, இதோட நிறுத்திக்கலாமா? இதை ஒண்டி படிச்சிடலாம். படிங்க புஷ்பா மாதாஜி. துர்வாசானி ரகுநாதா கைல தர்ஷனா மகேந்திர சைல பரா மேரா கைல
வந்தனா. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। दुर्वसने रघुनाथे कैल दर्शन महेंद्र शैले बस रमेर கைல வந்தனா. துர்வசனத்தில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பகவான் ராமச்சந்திரரின் கோயிலை தரிசித்தார். மகேந்திரகிரி எனப்படும் மலையில் அவர் பகவான் பரசுராமரை கண்டார். பொருளுரை: துர்வசன அல்லது தர்பசயன தற்போது திருப்புல்லானி என்று அறியப்படுகிறது என்பது ராமநாதபுரத்திலிருந்து 7 மைல் கிழக்கில் அமைந்துள்ளது. இங்கே பகவான் ராமச்சந்திரரின் கோயில் ஒன்று உள்ளது. மகேந்திர சைலம் மகேந்திரகிரி என்று அறியப்படும் மலை திருநெல்வேலிக்கு அருகில் உள்ளது. இம்மலையின் இறுதியில் திருச்செந்தூர் என்னும் நகரம் உள்ளது. மகேந்திரகிரிக்கு மேற்கில் திருவாங்கூர் பிரதேசம் உள்ளது. மகேந்திர சைலமானது ராமாயணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து கேக்குதா? கேக்குது. ஓகே. சோ இது வந்து இந்த பர்టిక్యులர் ஸ்டோரி நம்ம நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். சோ இங்க இருந்து நாளைக்கு நம்ம எடுக்கலாம். ஏன்னா இது ஒரு நியூ ஸ்டோரி. சோ இதோட நம்ம சவுத்துக்கு வந்துட்டாரு மாதாஜி. மதுரை பக்கம் திருநெல்வேலி அந்த பக்கம் எல்லாம் வந்துட்டாரு. அதான் இந்த ஸ்டோரி வந்து நம்ம நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணா உங்களுக்கு கிளாரிட்டி இருக்கும். வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபியைவச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய் ஸ்ரீலா பிரபுபாத் விஜய் நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. இப்போ நம்ம வந்து இன்னொன்னு என்ன பண்ணணும்னா, இப்போ என்ன நம்ம ஹோஸ்ட் வந்து ஆட்டோமேட்டிக்கா கலாவதி மாதாஜி ஆயிட்டாங்க கரண்ட் போனதால எனக்கு. சோ கலாவதி மாதாஜி மல்லிகா மாதாஜியே இல்ல என்ன ஹோஸ்ட் ஆக்குங்க. ஜெயந்தி மாதாஜி தானே மாதாஜி? இல்ல இப்போ நீங்க ஆயிருக்கீங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. இப்ப நான் வெளியில போகணுமா? வெளியில போனீங்கன்னா நீங்க எண்ட் பண்ணிடுங்க மீட்டிங். நீங்க அப்படியே என்ன ஹோஸ்ட் ஆக்குங்க. மாதாஜி பேரை தொடுங்க, அதுல ஹோஸ்ட்னு ஆப்ஷன் காட்டும், அத வந்து டச் பண்ணுங்க. ஓகே மாதாஜி. அண்ட் ஜெயந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன மாதாஜி வந்து நீங்க ஒண்டி லீவால நீங்க எண்ட் பண்ணிட்டீங்க மீட்டிங். நீங்க அது செக் பண்ணுங்க. லீவ் மீட்டிங் வரும், எண்ட் மீட்டிங் ஃபார் ஆல் வரும். நீங்க எண்ட் மீட்டிங் ஃபார் ஆல்னு போட்டீங்க. ராதிகா மாதாஜி பேரு எனக்கு வரலையே. அத தொடவா மாதாஜி? பண்ணுங்க. அப்புறம் மாதாஜி அதுல மேக் எ ஹோஸ்ட்னு இருக்கும் பாருங்க. அப்புறம் அதான் அத தொடுங்க. அத தொட்டுட்டேன் மாதாஜி. தொட்டா ஹோஸ்ட் ஆயிருக்கணுமே. யார் பேரை தொட்டீங்க? ராதிகா மாதாஜி பேரை தொட்டேன். ஆனா ஹோஸ்ட் ஆகல அவங்க. அத தொட்டா உள்ள போனீங்கன்னா வெளியில ஒண்ணு ஓபன் ஆகும். இப்போ வந்து ஆயிட்டாங்க. பர்ஃபெக்ட். சூப்பர். வெரி நைஸ். இப்படிதான் கத்துக்கணும் ஆன்லைன். என்னதான் கிளாஸ் எடுத்தாலும் கத்துக்கிட்டீங்கன்னா அப்படியே ரெக்கார்டிங் நெக்ஸ்ட் கத்துக்கோங்க. நேத்து ஒண்ணு கத்துக்கிட்டோம் மாதாஜி. லைவ் போயிட்டு இருக்கு மாதாஜி. லைவ் போயிட்டு இருக்கா? நான் அதை ஸ்டாப் பண்றேன். தேங்க்ஸ் ஃபார் இன்ஃபர்மேஷன். ஸ்டாப் ஆயிடுச்சா லைவ்? ஸ்டாப் ஆயிடுச்சு.